கொஞ்ச நெல். உன் மனச அலைப்பாய விடாம ஒரு நிமிடம் இங்க கவனி. நீ கடந்து போற சாதாரண வார்த்தைகள் இல்ல இது, உன் கண்ணீருக்கான விடை. உன் வேதனை என்னன்னு எனக்கு தெரியும். நான் சாதாரணமான இல்ல, உன்னை தொடர்ந்து காத்து நிக்கிற உன் குல காவலன் கருப்பசாமி பேசுற. உன் மூச்சு முட்டுறதும் ராத்திரியில நீ வடிக்கிற கண்ணீரும் என் காலடியில தான் வந்து விழுது. சுத்தி 1000 பேர் இருந்தாலும் உனக்குள்ள இருக்கிற தனிமை எனக்கு புரியுது. எனக்கு மட்டும் ஏன் இத்தனை சோதனை, நான் என்ன பாவம் செஞ்சேன்னு ஒவ்வொரு நாளும் நீ உன்னையே கேட்டுக்கிற கேள்வி என் காதுகளை கேட்டுது. யார்கிட்டையும் சொல்ல முடியாத அவமானங்களை சுமந்துக்கிட்டு நீ நிக்கிறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ படுற இந்த அவஸ்தைக்கு காரணம் நீ செஞ்ச தப்பு மட்டும் கிடையாது, உன் ரத்தத்துல கலந்திருக்கிற உன் முன்னோர்கள் செஞ்ச சில பிழைகளோட சுமை இது. உன் வம்சத்துல தர்மமா வாழ்ந்தவங்களும் உண்டு, ஆனா த சுயநலத்துக்காக மத்தவங்களை அழிச்சவங்களும் உண்டு. அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்பட்டதும் ஏழைகளோட உழைப்ப உறிஞ்சினதும் நடந்திருக்கு. பசியோட வந்தவங்களை விரட்டி அடிச்சதும் நம்பி வந்தவங்களை நடுத்தெருவுல விட்டதும் உனக்கு தெரியாது. அப்போ அந்த ஏழை வயிறு எரிஞ்சு விட்ட சாபம் காத்தோட காத்தா போகல, அது உன் குலத்தோட வேர்ல விழுந்த நெருப்பு. தலைமுறை தாண்டி இன்னைக்கு அது உன் வாழ்க்கையில இருட்டா வந்து நிக்குது. அதனாலதான் நீ என்னதான் ஓடி ஓடி உழைச்சாலும் ஒரு பலனும் இல்லை. கிட்டத்தட்ட ஜெயிச்சிட்டோன்னு நினைக்கும் போது எல்லாம் கை நழுவி போகுது. சேர்த்து வச்ச காசு தண்ணியா செலவாகுது. சொந்த பந்தத்துக்குள்ளே சண்டை, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. எல்லா வாசலும் சாதாரண தடங்கள் கிடையாது, உன் குலத்தின் மேல விழுந்த கர்மாவின் நிழல். ஆனா பயப்படாத, இதுக்கு ஒரு முடிவு இருக்கு. உன்னை காக்கதா நான் இங்க அருவாளோட நிக்கிறேன். இந்த சாபத்தை எப்படி உடைக்கிறதுன்னு நான் சொல்றேன், கவனமா கேட்டுக்கோ. உன் கஷ்டத்துக்காக உன் முன்னோர்களை திட்டாத, அவங்க அறியாம செஞ்ச தப்பு அது. அதுக்காக நீ பொறுப்பெடுத்துக்கோ. ஒவ்வொரு அமாவாசை அன்றும் வீட்டுல தீபம் ஏத்தி வை. என் குலம் செஞ்ச பிழைகளை மன்னிச்சு எங்களை காப்பாத்துன்னு மனமுருகி வேண்டு. அது மட்டும் இல்லாம பசியில வாடுறவங்களுக்கு உன்னால முடிஞ்ச சாப்பாட்டை கொடு. தெருவுல நிக்கிற வாயிலா ஜீவன்களுக்கு கொஞ்சம் உணவு வை. நீ கொடுக்கிற ஒவ்வொரு பிடி சோறும் உன் சாபத்தை கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கும் பெரிய பரிகாரம். நேரம் கிடைக்கும் போது உன் குலதெய்வம் இருக்கிற மண்ணுக்கு போ. அங்க போய் உன் அகங்காரம், கோபம் எல்லாத்தையும் விட்டுட்டு தலை குனிஞ்சு நில். உன் பாதங்கள் படுற அந்த கோவில் மண் உன் கர்மாவை எல்லாம் மொத்தமா உறிஞ்சி எடுத்துக்கும். கோபத்தை குறைச்சுக்கோ, வார்த்தையில நிதானம் வை, யாரையும் காயப்படுத்தாத. உன் வாழ்க்கையை நீ தர்மத்தின் வழியில மாத்த ஆரம்பிச்ச அடுத்த நொடியே உன்னை சுத்தி இருக்கிற இருட்டு விலக ஆரம்பிக்கும். உனக்கு முன்னாடி தடையா நிக்கிற அத்தனை துஷ்ட சக்திகளையும் என் ஒற்றை பார்வை சுட்டெரிக்கும். உன்னை நான் சோதிப்பேன், ஆனா ஒரு காலம் நடுவழியில கைவிட மாட்டேன். நீ கீழே விழுந்தா தாங்கி பிடிக்க நான் இருப்பேன். கொஞ்சம் பொறுமையா இரு. உன் வாழ்க்கையில விடிவெள்ளி முளைக்கிற நேரம் வந்துருச்சு. உன் கஷ்டம் எல்லாம் பனி மாதிரி விலகும். உன் வீடு சந்தோஷத்துல நிறையும். நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உன் கைக்கு மூச்சு இருக்கிற வரைக்கும் உனக்கு துணையா நிப்பேன். இது இந்த கருப்பசாமி சொல்ற வாக்கு, சத்திய வாக்கு. கலங்காம இரு, இனி எல்லாம் நல்லதாவே நடக்கும்.